Hi friends, welcome to Alpha Mathematical Institute of Chennai. Now we will discuss a problem on partial differential equation. Consider the Lagrange equation x square into dou z by dou x plus y square dou z by dou y equals to x plus y into z. Then the general solution of the equation is first option f of xy by z comma x minus y divided by z equals to 0 for an arbitrary differentiable function f. Second option f of x minus y divided by z comma 1 by x minus 1 by y equals to 0 for an arbitrary differentiable function f. Third option f of 1 by x minus 1 by y equals to z for arbitrary differentiable function f. Fourth option z equals to xy into f of 1 by x minus 1 by y for arbitrary differentiable function f. Okay, so actually inga oru Lagrange's linear differential equation kuduthirukanga and the equation enna na x square into dou z by dou x plus y square into dou z by dou y into x plus y into z. Okay, so ipo in the differential equation, partial differential equation oda general solution patti dhaan question arise a irukku. Okay, so ipo in the partial differential equation ah nama eppadi solve pandradhu appdin paakalam, direct answer kulla poyiralam. Okay, so kuduthiruka equation idha x square into dou z by dou x plus y square into dou z by dou y equals to x plus y into z. So idu enna format la irukku appadina capital P into small p plus capital Q into small q equals to capital R abindra format la irukku. Idula capital P abindrathu small p oda coefficient, capital Q abindrathu small q oda coefficient, capital R abindrathu right hand side irukadhu. Okay, so appo capital P equals to x square, capital Q equals to y square, capital R equals to x plus y times z, right? Ipo auxiliary equation form one. Okay, so in the auxiliary equation dx divided by capital P is equals to dy divided by capital Q is equal to dz divided by capital R is the auxiliary equation. So dx divided by P oda value x square, dy divided by Q oda value y square, dz divided by R oda value x plus y plus z. Ipo in the rendu term, first rendu term mattum consider pandrom, dx divided by x square equals to dy divided by y square. இது மட்டும் consider பண்ணிரும். So 1 by x square அது numerator வந்துச்சுனா x power minus 2, 1 by y square அது numerator வந்துச்சுனா y power minus 2. ரெண்டு சைடும் அப்படியே integrate பண்ணிரும். So integral integral x power minus 2 into dx is equals to integral y power minus 2 into dy. So இப்போ இதை இன்டெகிரேட் பண்ணோம், நான் எக்ஸ் பார் மைனஸ் டூவை இன்டெகிரேட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் மைனஸ் ஒன் டிவைடட் பை எக்ஸ், இந்த சைடு ஒரு கான்ஸ்டன்ட் சேர்க்கணும். ஸோ அதனால ஆர்பிட்ரரி கான்ஸ்டன்ட் சி ஒன் சேர்த்துருக்கோம். ஸோ சி ஒன் மைனஸ் ஒன் பை எக்ஸ் ஈக்குவல்ஸ் டு ஒன் ஒய் பவர் மைனஸ் டூவை டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம்னா மைனஸ் ஒன் டிவைடட் பை ஒய் அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ ஒன்ஸ் அகைன் நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் இந்த மைனஸ் ஒன் பை எக்ஸை இந்த சைடு எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா சி ஒன் ஈக்குவல்ஸ் டு ஒன் பை எக்ஸ் மைனஸ் ஒன் பை ஒய் அப்படின்னு கிடைச்சிது. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ஆர்பிட்ரரி கான்ஸ்டன்ட், சி ஒன் ஈக்குவல்ஸ் டு ஒன் பை எக்ஸ் மைனஸ் ஒன் பை ஒய். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு இது நமக்கு தெரியும், டிஎக்ஸ் டிவைடட் பை எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல்ஸ் டு டிஒய் டிவைட் பை ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு டிஇசட் டிவைட் பை எக்ஸ் ப்ளஸ் y times z. ஓகே, ஸோ இப்போ இந்த குவான்டிட்டியை இந்த குவான்டிட்டியும் சப்ட்ராக்ட் பண்ணுறோம், அப்போ கரஸ்பாண்டிங் டினாமினேட்டர்ஸையும் சப்ட்ராக்ட் பண்ணோம். அப்போ d ஆஃப் x மைனஸ் ஒய் டிவைடட் பை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒய் ஸ்கொயர். அப்போ இந்த எல்லா ரேஷியோஸுமே எப்படி இருக்கும்னா ஈக்குவலாக இருக்கும், ரைட்? ஸோ இப்போ இந்த ரெண்டு ரேஷியோவை மட்டும் கன்சிடர் பண்ணுறோம், ரைட்? ஸோ இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒய் ஸ்கொயரை
x minus y into x plus y அப்படினு split up பண்ணிக்கலாம் okay so அப்போ இந்த placeல இருக்க x plus y உம் இந்த placeல இருக்க x plus y உம் cancel ஆயிரும் அப்போ இங்க dz divided by z equals to d of x minus y divided by x minus y அப்படினு கிடைக்கும் so dz divided by z so 1 by z ஐ integrate பண்ணோம்னா log z அப்படினு கிடைக்கும் so ஒரு arbitrary constant சேர்க்கணும் அது log c2 அப்படினு சேர்த்திருக்கேன் equals to இந்த x minus y x minus y பொருத்து integrate பண்ணோனா log of x minus y அப்படின் கடைக்கும் okay so இதில இருந்து further நமக்கு c2 அப்படின்ற arbitrary constant எப்படி எல்திக்கலானா x minus y divided by z அப்படின் சொல்லி எல்திக்கலாம் okay so general solution இப்ப c1 calculate பண்ணோம் c2 calculate பண்ணோம் அப்பு general solution எப்படி இருக்குனா function of this c1, c2 our function of c2, c1 equals to 0 இப்போ c2 வட value இது அப்படின் தெரியும் x minus y divided by z comma c1 வட value 1 by x minus 1 by y equals to 0 இப்போ second option பார்த்தோனா second optionல இதுதான் குடுத்திருக்காங்க function of x minus y divided by z comma 1 by x minus 1 by y equals to 0 so option 2 வந்து correctான option okay so next வரலாம் so இப்போ once again இதே consider பண்ணிரும் auxiliary equation dx divided by x square equals to dy divided by y square equals to dz divided by x plus y into z இப்போ இந்த quantity actually இந்த ratio numerator ஓயால multiply பண்ணிரும் denominator ஓயால multiply பண்ணிரும் இந்த ratio numerator xால multiply பண்ணிரும் denominator xால multiply பண்ணிரும் அந்த numerator இந்த numerator இந்த numerator add பண்ணிரும் இந்த denominator denominator add பண்ணிரும் ஒரு ratio form பண்ணிரும் அதுதான் இந்த ratio okay so இப்போ இந்த எல்லா ratio எப்படி இருக்கும் நான் equal இருக்கும் so இதில இந்த 2 ratio மட்டும் consider பண்ணிக்கிறோம் dz divided by x plus y into z equals to y into dx plus x into dy divided by x square y plus y square x இந்த ரெண்டு ratio மட்டும் equate பண்ணிக்கிறோம் so இது கடுத்த stepல இதை எப்படி write பண்ணலானா dz divided by x plus y times z into இங்க actually y dx plus x dy அப்படின் இருக்கில்லையா so இதை வந்து எப்படி write பண்ணிக்கிலானா d of xy அப்படின் write பண்ணிக்கிலாம் divided by இங்குதில் இருந்து ஒரு xy காமனா வெல்ல எடுத்தோனா இங்க remaining x மட்டு இருக்கும் இங்க remaining y மட்டு இருக்கும் அப்பா xy into x plus y so இப்போ இந்த x plus y இந்த x plus y cancel ஆயிடும் so அப்போ final dz divided by z இந்த side d of xy divided by xy ரெண்டு சைடம் அப்படியே integrate பண்ணிரும் okay so அப்போ integral dz divided by z is equals to integral d of xy divided by x so 1 by z integrate பண்ணா log z அப்படின் கடைக்கும் ஒரு arbitrary constant சேக்கனும் so அந்த arbitrary constant நா log c3 அப்படின் வச்சுகிறேன் which is equals to 1 by xy xy பொருத்து integrate பண்ணும் நா log xy அப்படின் கடைக்கும் okay so இதில இருந்து இந்த log c3 அப்படின்றத log xy minus log z அப்படின் எல்துலாம் okay so log xy minus log z அப்போ c3 அப்படின்றது xy divided by z அப்படின் கடச்சுனும் so என்னோட c3 அப்படினா xy divided by z ரெண்டு சைடு reciprocal apply பண்ணாம் அப்படினா 1 by c3 is equal to z divided by xy இந்த 1 by c3 கொஞ்ச நேர்த்துக்கு c4 அப்படின் எடுத்துக்கலாம் c4 is equal to z divided by xy அப்படின் கடச்சுத்து so இதான் வந்து c4 value okay so இப்போ நம்ம மூனாவதா ஒரு constant குட calculate பண்ணிருக்கும் c3 அப்படின் சொல்டு அந்த c3 அப்படின்ற constant வந்து xy divided by z already c1 ஒரு constant calculate பண்ணோம் c2 ஒரு constant calculate பண்ணோம் இப்போ c3 அப்படின்ற ஒரு constant calculate பண்ணிருக்கும் okay c1 நையும் c2 வையும் combine பண்ணி ஒரு general solution குடுத்தாச்சு next இந்த
C2 C3 combine பண்ணி ஒரு general solution கொடுக்கலாம். Therefore the general solution is of the form f of C3, C2 or C2, C1 கூட சொல்லலாம். So இப்போ இந்த C3 ஓட value xy divided by z, C2 அப்படின்றது x minus y divided by z. Actually இதுதான் வந்து எந்த ஆப்ஷன்ல இருக்கு, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இருக்கு. Therefore ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து கரெக்ட். ஓகே, நெக்ஸ்ட். ஸோ நெக்ஸ்ட்டு ஜென்ரல் சொல்யூஷன் நாம் எப்படி கூட ரைட் பண்ணலான்னா, எஃப் ஆஃப் C1, C4 ஈக்குவல்ஸ் டு 0 இப்படின்னு கூட வரலாம். இந்த C4 அப்படின்றது ஆக்சுவலி என்னது, 1/C3 தான் C4னு வச்சுருக்கோம். ஓகே, ஸோ இதெல்லாம் கான்ஸ்டன்ட் தான். ஸோ எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ C4 அப்படின்றது எதில் ஃபங்க்ஷனாக இருக்கும்னா, C1ல ஃபங்க்ஷனாக இருக்கும். ஆர் C1 வந்து எதில் ஃபங்க்ஷனாக இருக்கும், C4ல ஃபங்க்ஷனாக இருக்கும் அப்படின்னு ரைட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ C4 is a function of C1. So C4 அப்படினு எதை எடுத்துருக்கோம்னா, z divided by xy, இதுதான் C4, z divided by xy அதான் C4. So which is equals to function of C1. So function of 1/x - 1/y. So இந்த xy இங்கே டினாமினேட்டில் இருக்கு, அந்த சைடு மல்டிப்ளை பண்ணோம்னா, நியூமரேட்டில் மல்டிப்ளை பண்ணோம்னா, z equals to xy into f of 1/x - 1/y. ஸோ இது வந்து ஆக்சுவலாக எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா, ஃபோர்த் ஆப்ஷனில் இருக்குது. ஸோ ஃபோர்த் ஆப்ஷனும் கரெக்டான ஆப்ஷன். ஓகே, நெக்ஸ்ட் நாம் தேர்ட் ஆப்ஷன் வந்து கன்சிடர் பண்ணலாம். ஸோ தேர்ட் ஆப்ஷனில் ஆக்சுவலாக என்ன இருக்குன்னா, இந்த எக்ஸ்ப்ரெஷன் தான் இருக்குது. ஓகே, ஸோ இசட் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் 1/x - 1/y அப்படின்னு இருக்குது. ஓகே, ஸோ ஆக்சுவலாக நம்ம C1, C2, C3 அப்படின்னு மூணு கான்ஸ்டன்ட் கால்குலேட் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே வந்து எதை யூஸ் பண்ணி கால்குலேட் பண்ணோன்னா, ஆக்சிலரி ஈக்குவேஷனை யூஸ் பண்ணி கால்குலேட் பண்ணோம். C1 C2 கம்பைன் பண்ணி ஒரு சொல்யூஷன் கொடுத்தோம், C2 C3 கம்பைன் பண்ணி ஒரு சொல்யூஷன் கொடுத்தோம், அப்புறம் C1 C3 கம்பைன் பண்ணி ஒரு சொல்யூஷன் கொடுத்தோம். ஓகே, ஸோ இப்போது புதுசாக ஒரு சொல்யூஷன் இருக்குது. இப்போ கம்பைன் பண்ணுறதுக்கு நம்ம கையில் வேறு கான்ஸ்டன்ட்ஸ் இல்லை. ஸோ புதுசாக ஒரு சொல்யூஷன் z equals to f of 1/x - 1/y. okay, so combine பண்றதுக்கு வேற கான்ஸ்டன்ட் இல்ல. சப்போஸ் வேற ஏதாவது மெத்தடாலஜிஸ் யூஸ் பண்ணி அதை சால்வ் பண்ணியிருந்தோம்னா, அந்த கான்ஸ்டன்ட்டையும் வேறு கான்ஸ்டன்ட்டையும் கம்பைன் பண்ணி இந்த மாதிரியான ஸ்ட்ரக்சரில் ஜென்ரல் சொல்யூஷன் வருதா அப்படின்னு என்ன பண்ணலான்னா, செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, அப்படி இல்லைன்னா இந்த இது வந்து கொடுத்துருக்க டிஃப்ரென்ஷியல் ஈக்குவேஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணுதா அப்படின்னு செக் பண்ணலாம். சப்போஸ் இந்த ஈக்குவேஷன் கொடுத்துருக்க டிஃப்ரென்ஷியல் ஈக்குவேஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணிருச்சுன்னா, இதுவும் ஒரு ஜென்ரல் சொல்யூஷன் தான். பண்ணலைன்னா இது ஜென்ரல் சொல்யூஷன் கிடையாது. ஓகே, ஸோ செக் பண்ணி பார்க்கலாம். நமக்கு z ஈக்குவல்ஸ் டு எஃப் ஆஃப் 1/x - 1/y இருக்குது. இந்த z-ஐ x-ஐ பொறுத்து பார்ஷியலாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோம். அப்போது இந்த z வந்து f-ல ஃபங்க்ஷனாக இருக்குது, சாரி 1/x - 1/y-ல ஃபங்க்ஷனாக இருக்குது. அப்போது ஃபஸ்ட்டு இந்த f-ஐ 1/x - 1/y-ஐ பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணும், அப்புறம் இந்த 1/x - 1/y-ஐ x-ஐ பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணும். 1/x-ஐ x-ஐ பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் -1/y², 1/y-ஐ x-ஐ பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் 0, ஏன்னா x-ம் y-யும் இண்டிபெண்டன்ட். ஓகே, ஸோ அப்போ டோ இசட் பை டோ எக்ஸ் அப்படின்னா இது கிடைக்கும். நெக்ஸ்ட் டோ இசட் பை டோ ஒய், டோ இசட் பை டோ ஒய்னா ஃபஸ்ட்டு f-ஐ இந்த 1/x - 1/y-ஐ பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணும், அப்புறம் இந்த குவான்டிட்டியை y-ஐ பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணும். -1/y-ஐ பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணோன்னா 1/y² அப்படின்னு கிடச்சிரும். இப்போ அவங்க கொடுத்துருக்க டிஃப்ரென்ஷியல் ஈக்குவேஷனோட லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடும் ஈக்குவலாக வருதான்னு பார்க்கணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் என்ன இருக்குன்னா, x² ∂z / ∂x + y² ∂z / ∂y இருக்குது. ஓகே, நாம் ∂z / ∂x கால்குலேட் பண்ணிட்டோம், ∂z / ∂y கால்குலேட் பண்ணிட்டோம். அப்போது ∂z / ∂x-ஐ x² மல்டிப்ளை பண்ணும்போது இந்த x² கேன்சல் ஆகிடும், இந்த x² கேன்சல் ஆகிடும். ஸோ அப்போ -f'(1/x - 1/y). நெக்ஸ்ட்டு இந்த ∂z / ∂y-ஐ
y square ala cancel multiply pannumbodhu inda denominator la inge varra y square and the y square cancel aayi plus f dash of 1 by x minus 1 by y appdin kadaikudhu. Okay, so inga minus f dash irukku inge plus f dash irukku rendum cancel aayi namakku enna nu kadaikumna 0 appdin kadaikudhu. Okay, rendum cancel aayi 0 appdin kadaikudhu. But right hand side la enna varanumna x plus y times z அப்படினு வரணும். சோ 0 உம் x plus y times z உம் ஈக்குவலா இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. சோ அதனால ஆப்ஷன் 3 அப்படின்றது ஃபால்ஸ் ஆன ஆப்ஷன். ஓகே, சோ இப்போ இந்த क्वेश्चनக்கான கரெக்ட்டான ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கரெக்ட்டான ஆப்ஷன், செகண்ட் ஆப்ஷனும் கரெக்ட்டான ஆப்ஷன், ஃபோர்த் ஆப்ஷனும் கரெக்ட்டான ஆப்ஷன், தேர்ட் ஆப்ஷன் வந்து ராங் ஆப்ஷன். இது மாதிரி நிறைய वीडियोस பார்க்கணும்னா நம்ம ஆல்பா மேத்தமேட்டிக்கல் இன்ஸ்டிடியூட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க் யூ.